மழை வர்ற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த வியூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கிளைமேட்டாக இருக்குது. அது வந்து உங்களை எல்லாேருக்கும் அப்படியே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் தான் இருக்கேன். சரி பார்க்கலாம். மழை வர்ற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த வியூ. இருக்குது. மழை வரும்போது அந்த காற்று படும்போது நமக்கு மனசில் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பரான கிளைமேட். அது காட்டலான்னு தான் உங்களுக்கு. இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இதை பார்த்தா கண்டிப்பாக மழை வரும் போல் தான் இருக்குது. மழை வந்துச்சுன்னு நான் மழையோடு சேர்ந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு வெளியே வந்து பார்க்கும்போது நிறைய பேர்ட்ஸ், பறவைங்க நிறைய வந்து கத்திகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த 2 பேரையும் தான் என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் பச்சை கலரை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும். அந்த மாதிரி இந்த செடியோட நேம் வந்து எனக்கு தெரியல, எங்கள் வீட்டில் இருக்குது. அது வந்து ரெட் கலர் ஃப்ளவர் இருக்குது பாருங்கள், முள்ளெல்லாம் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். என்ன உங்களுக்கு நேம் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது, அரளிப்பூ, அந்த செடியெல்லாம் இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போதான் மழை லைட்டாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி, நல்லா பிடிச்சிச்சுன்னா நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். சரி, நனைய வேணாம், கீழே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் ஆகுது ட்ராப்ஸ் எல்லாம். நான் டீ போடலான்னு கீழே வந்தேன். இந்த பூனை வந்து கத்திகிட்டே இருந்துச்சு. டெய்லி காலையில் வந்து ஜன்னல் ஓரமாக உட்காந்து கத்திகிட்டே இருக்கும். இது வந்து எங்கேயோ குட்டி போட்டிருக்கு, ஆனால் எங்கேன்னு தெரியல. பால் வைக்கலன்னா கத்திகிட்டே இருக்கும். அம்மா வந்து டெய்லி பால் வச்சு பழக்கிட்டாங்க. அவங்களால அம்மாவோட கெஸ்ட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து குழாய் புட்டு தான் செய்ய போகிறோம். இது வந்து சிவப்பரிசி மாவில் தான் செய்கிறது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி, சுடுதண்ணி தான், அது வந்து இந்த மாவில் வச்சு கிண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொத்தணும். தேங்காய் துருவி எடுத்துக்கணும். அதில் வந்து சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். காலையில் வந்து இந்த குழாய் புட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து அதை எப்படி செய்கிறேன்னு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு குழாயில் வந்து ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். இந்த குழாயில் இந்த மாதிரி ஓட்டை உள்ள பிளேட் இருக்கும். அதை உள்ளே வந்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும், இல்லைன்னா மாலெலாம் கீழே போயிடும். ஃபஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய், சர்க்கரை, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா புட்டு மாவு ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா புட்டு மாவு தான் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் தேங்காய் ஆட் பண்ணணும். அப்புறம் புட்டு மாவு ஆட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஆல்டர்னேட்டாக ஆட் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த லேயராக அந்த புட்டு கிடைக்கும்.
இது ரொம்ப ருசியாக இருக்கும். சிவப்பரிசி வந்து ஹெல்த்தி, வந்து ஒயிட்டாகவே சாப்பிடாம வேறு கலர் அரிசி அந்த மாதிரி, அதான் ரெட் கலர் அரிசி, வேறு வேறு வெரைட்டியான அரிசியெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இந்த பானையில் வந்து தண்ணி வந்து வெந்துட்டுருக்கு. அதுக்கு மேலால் நீங்கள் இது மாதிரி வைக்கணும். வைக்கும்போது தான் வந்து புட்டு வந்து வேகும். வெந்ததுக்கப்புறமா மேலால் ஆவி வரும். அப்போ வந்து அது வெந்துருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் தள்ளி விட்டிங்கன்னா புட்டு வந்து வெளியே வந்துடும். அது வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த ஆவி அது மேலே வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து இதை வந்து எப்படின்னு சொல்கிறேன். இது கூட நீங்கள் வாழைப்பழம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியான ஒரு டிஃபன். இது வந்து மல்லிகை செடி தாங்க. வீட்டு வாசலே வந்து பந்தல் மாதிரி போட்டிருக்கோம். அந்த மல்லிகை செடி தான் காட்டுறேன். இப்போ சீசன் இல்லாதனால பூ எதுவுமே இல்லை. மழை வரும்னு வரவே இல்லைங்க. ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் தான் வரல, திருச்சியில் வேறு ஏரியாவில் மழை வந்ததுன்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரளிப்பூ வாசல்லே இருக்குது. அம்மா வந்து நிறைய கலர் வச்சுருக்காங்க. ஒயிட்டு, பிங்க்கு, டார்க் பிங்க் அந்த மாதிரி நிறைய கலர் வச்சுருக்காங்க. கேமரா ஜூம் அவுட் ஆகிட்டே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. புதுசாக ஒரு கேமரா வாங்கியிருக்கோம். அதில் தான் இந்த வீடியோலாம் ஷூட் பண்ணது. நான் கண்டிப்பாக அந்த கேமரா பற்றி அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். இது வந்து மருதாணி செடி. அதுக்கப்புறம் வந்து அந்த பூ ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு நேம் தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கோம். மாதுளை மரம் இருக்குது. எப்போதுமே பழம் எங்களுக்கு கிடைக்காது. அணில் வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். இது வந்து ஒளிஞ்சிருக்கு, இந்த ஒரே ஒரு பழம் மட்டும். அதனால் இது வந்து கரெக்டாக ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. ஒரே ஒரு பழம் மட்டும் இருந்தனால வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இவங்களும் டெய்லி வருவாங்க. அவங்களுக்கும் அம்மா என்ன பண்ணுவாங்க, வெஜிடபிள்ஸோட தோல் அப்புறம் கஞ்சியெல்லாம் இருந்தால் வைப்பாங்க. டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி புதுசாக யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ஃப்ரெண்டு போல் இருக்குது. அதனால் குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வயிறு ஃபுல்லாகலைன்னா போகவே மாட்டாங்க. பாருங்கள், மறுபடியும் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இவங்களாம் தான் அம்மாவோட பொழுதுபோக்கு. இப்போது ஈவினிங் ஆயிடுச்சுங்க. நான் வந்து மார்னிங் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா ஷாப்பிங் போயிட்டோம். அந்த ஷாப்பிங் என்னன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து அது போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நைட்டு டின்னர் தான் செய்ய போகிறோம். நான் வந்து வெஜிடபிள்ஸ் நூடுல்ஸ் தான் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தான் பீன்ஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி கேரட், அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது எப்படின்னா, லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுந்து தாளிச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உப்பு லைட்டாக போடுங்க. இது வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸ் போட போகிறோம். மஞ்சள் தூள் லைட்டாக போட்டிருக்கேன், மசாலா தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நூடுல்ஸை போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அது கூட முட்டை பொடி மாஸ் மாதிரி தான் செஞ்சு போட போகிறேன்.
அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் முட்டை எடுத்து இந்த மாதிரி கலக்கிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு, மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணலை, ஏன்னா இந்த முட்டை வந்து மசாலா மாதிரி அந்த பொடி மாஸ் மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நூடுல்ஸில் போட்டுருவேன். நூடுல்ஸில் உள்ள மசாலாவே இந்த முட்டையில் வந்து இறங்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு, மஞ்சள்தூள், மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வந்து முட்டை ஆட் பண்ணாமல் கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு முட்டை ஆட் பண்ணாமல் வெஜ் நூடுல்ஸை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஆட் பண்ண போகிறேன். ஜூஸியான நூடுல்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த முட்டையில் இந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும்போது முட்டையும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதான், சிம்பிளான டிஷ் தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ வந்து நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நூடுல்ஸ் செஞ்சவங்க சாப்பிட்டாச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விலாக் போடணும்னு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் இந்த மாதிரி விலாக் போட்டிருக்கேன். மழை வரும்னு பார்த்தேன், வரவே இல்லைங்க. லேசாக தூரிட்டு போயிடுச்சு. அதனால தான் மழை வர மாதிரி நான் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் சூப்பரான வீடியோ உங்களுக்கு போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.